கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸை நம்ம க்ளீன் பண்ணி இதுக்குள்ளே தண்ணி ஊற்றி ஃபிஷ் விட போகிறோம். என்ன ஃபிஷ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கப்பி ஃபிஷ் தான். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வாங்கிட்டு வரும்போது ரொம்ப அழுக்காக இருந்தது. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி நான் இப்போ எங்கே வாங்கினேன் அப்படின்னு சொல்லிடுறேன். இது எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, பழையரும் கடையில் கிடைக்கும். நீங்கள் பழையரும் கடையில் வாங்குறீங்க அப்படின்னா முன்னாடியே சொல்லி வச்சுருங்க. ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டை உடைக்க வேண்டாம், கழட்டி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் உங்களுக்கு எம்சில் ஓட்டுற வேலை கொஞ்சம் கம்மியாகும். இல்லைன்னா உங்களுக்கு நிறைய எம்சில் வாங்குற மாதிரி வந்துடும். அப்புறம் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ் சர்வீஸ் பண்ணுற இடத்துல வாங்கிக்கலாம். அவங்க ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டை கழட்டி தான் கொடுப்பாங்க. அதனால அது எதுவும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சோப்பு யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அது ஃபிஷ் விட போகிறோம். அதனால் சும்மா வாட்டரையும் ஒரு நார் மாதிரி அதை வச்சு பிளாஸ்டிக் நார், அப்போ தான் உள்ளே ஸ்க்ராட்ச் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் நாரை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. நான் ஏன் சோப்பு யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் சரியாக தேய்க்காம விட்டீங்க அப்படின்னா அது மீன் போய் சாப்பிட்டு அதே கெமிக்கல் ஆயிரும். அப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சுருங்க. முடிஞ்சால் வெளியே மட்டும் தொடச்சி மட்டும் விட்ருங்க துணியை வச்சு. ஏன்னா அது ஸ்டீலு. இதோட ப்ரைஸ் நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 700 ருபீஸ் வந்தது. நீங்கள் இந்த உள்ளே இருக்க ஸ்பாஞ்சு பிளாஸ்டிக்கு மட்டும் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10 ருபீஸ் 20 இல்லைனா ஃப்ரீயாக கிடைக்கிற கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வெளியே ஸ்டீலோடு வாங்கினேன். அதனால தான் ரேட்டு. நீங்கள் அது அப்படி வாங்கினீங்கன்னா ரேட்டே வராது. அது நல்லா தான் இருக்கும், அசிங்கமாலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு அது பிடிக்கல. அதனால் நான் இந்த மாதிரி வாங்கிட்டேன். இதோட ரேட்டு 700 ருபீஸ். கொஞ்சம் நேரம் நல்லா வெயிலில் காய விட்டுருங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த இதெல்லாம் தண்ணி நம்ம கழுவி இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகும். அப்போ தான் நம்மளால் எம்சில் போட்டு ஒட்ட முடியும். இல்லைன்னா எம்சியில் உள்ளே இழுத்துரும் தண்ணி. இப்போ எம்சில் எடுத்துகிட்டு அதில் உள்ளே பிளாக் அண்ட் ஒயிட்னு 2 கலரில் இருக்கும். அந்த 2 கலரையும் ஓப்பன் பண்ணி ரெண்டையும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட் 2 இருக்குது. இப்போ நான் பிளாக் பிரிக்கிறேன். பிளாக் அண்ட் ஒயிட் 2 தான் இருக்கும். அதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பிளாக் கலரில் ஆயிடணும். அப்போ தான் அது நல்லா ஒட்டும். இந்த மாதிரி நல்லா லைட் பிளாக்கில் வந்துடணும். இந்த மாதிரி டார்க் பிளாக்கில் இல்லை, லைட் பிளாக்கில் வரணும். அப்போ தான் நல்லா ஒட்டும். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இந்த கலரில் தான் இருக்குது. நல்லா பிளாக் கலர், டார்க் பிளாக்கில் இல்லாமல் லைட் பிளாக்கில் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா ஒட்டும். நீங்கள் தண்ணியெல்லாம் லீக் ஆகாமல் இருக்கும். நீங்கள் நல்லா அந்த ஒயிட் கலர் சும்மா லேசாக மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக பிடுங்கிட்டு வந்துடும். நீங்கள் நீங்கள் எவ்வளோ ரூபா எம்சில் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜில் எவ்வளோ ஓட்டை இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் எம்சில் வாங்கணும். நான் 20 ருபீஸ்க்கு எம்சில் வாங்கியிருந்தேன். அது எனக்கு கரெக்டாக இருந்தது. இருங்க, நான் உங்களுக்கு ஃபுல்லாக ஒட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாமே ஒட்டியாச்சு. அந்த ஒரே ஒரு ஓடு மட்டும்தான் ஒட்டிகிட்ருக்கேன். ஃபுல்லாக ஒட்டியாச்சு. நீ அவ்வளோதான். நீ தண்ணியை ஊற்றி ஃபிஷ்ஷை உள்ளே விட்டுறலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. அப்புறம் கொஞ்சம் பின்னாடியெல்லாம் ஓட்டை இருக்கும். அந்த பின்னாடி இருக்கிற ஓட்டையெல்லாம் நம்ம கொஞ்சம் அந்த குட்டி குட்டி ஓட்டையை மட்டும் அடைச்சிக்கலாம். ஏன் அப்படின்னா அதில் தான் மெயினாக லீக் ஆகும். அந்த பெரிய ஓட்டையெல்லாம் நம்ம உள்ளே அடைச்சிட்டோம், அதனால லீக் ஆகாது. அந்த குட்டி குட்டி ஓட்டை நமக்கு எங்கே இருக்குன்னே தெரியல ஓட்டையெல்லாம். அது போல் உங்களுக்கு எதாவது கிராக்கு உள்ளே விழுந்துருந்துச்சு அப்படின்னா, நான் கொஞ்சம் புதுசாக தான் வாங்கியிருந்தேன், அதனால் எனக்கு எந்த கிராக்குமே இல்லை. உங்களுக்கு எதாவது கிராக் இருந்தது அப்படின்னா அந்த இடத்தையும் நல்லா கிளியராக எம்சில் போட்டு ஒட்டிடுங்க. இல்லைன்னா தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிடும். நான் கொஞ்சம் புதுசாக வாங்கினங்காட்டி எனக்கு எதுவுமே லீக் ஆகலை. நான் சொல்லிட்டேன், நான் பழைய கடையில் தான் வாங்கினேன். நான் சொல்லிட்டேன் எனக்கு கழட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் கழட்டினங்காட்டி தான் எனக்கு இவ்வளோ கம்மியாக எம்சில் யூஸ் ஆச்சு. இல்லைன்னா எனக்கு இன்னும் நிறையா ஜாஸ்தியாக யூஸ் ஆகிருக்கும். அப்புறம் எல்லாமே எம்சில் ஒட்டிட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் காய வச்சுருங்க. ஏன் அப்படின்னு எம்சில் காயணும். இல்லைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது அப்போவே வெளியே வந்துடும், பிடுங்கிட்டு வந்துடும். அப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு தான் ஒட்டணும்.
வந்துட்டு நீங்கள் அந்த எம்சில் காய வரைக்கும் விட்டுருங்க. நான் வந்துட்டு சாயந்தரம் தான் வந்துட்டு அதெல்லாம் பண்ணிகிட்ருந்தேன், எம்சியில் ஒட்டிகிட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு அடுத்த நாள் வந்து காலையில் ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் ஆனதுக்கப்புறம் நான் என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜ் வந்து காஞ்சிச்சான்னு போய் பார்த்தேன். காஞ்சிச்சு, எம்சில் வந்து நல்லாவே காஞ்சிருந்துச்சு. அதனால நான் என்ன பண்ணேன், வந்துட்டு ஓஸை போட்டு தண்ணியை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இப்போ வந்து நான் ஃப்ரிட்ஜை வந்து கீழே வந்து செங்கல் வைக்கணும். செங்கல் இல்லைன்னா வேறு ஏதாவது கல் வேணாலும் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா, இப்போ மழையே வந்தது அப்படின்னாலும் இப்போ வந்துட்டு நம்ம அந்த டைம் வந்துட்டு செங்கல் வச்சுட்டு கீழே தண்ணி போனால் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்த டைம் தூக்கும்போது நம்மளுக்கு அந்த ஃப்ரிட்ஜை கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து கீழே ஃபஸ்ட்டு வந்து செங்கல் வச்சுக்கிறேன். செங்கல் வச்சுட்டு அது ஒன்று வச்சா போதும். உங்களுக்கு என்ன ஹைட்டுக்கு வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் எனக்கு வந்து ஒன்று போதும் அப்படின்னு ஒன்று வந்து வச்சுட்டேன். அதே மாதிரி 4 சைடு வந்து வச்சுட்டேன். பாருங்கள், 2 சைடு வந்து வச்சுட்டேன். இன்னும் 2 செங்கல் எடுத்துகிட்டு வந்து 2 சைடு வச்சுருவேன். அதை வந்துட்டு ஒரே நேராக வந்து வச்சுட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜை வந்து மேலே தூக்கி வச்சு பார்க்கணும். பார்த்துட்டு அந்த செங்கலை வந்துட்டு உள்ளே வந்து தள்ளி நான் வந்து பார்த்துட்டேன். ஏன்னா சின்ன பசங்க யாராவது வந்தாங்கன்னா காலில் இடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு உள்ளே வந்து தள்ளி விட்டேன். 4 சைடும் அதே மாதிரி உள்ளே தள்ளி விட்டேன். அப்போ தான் வந்துட்டு எதுவும் ஆகாது, அடியெல்லாம் படாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து தள்ளி விட்டேன். அடுத்து ஒன்றும் இல்லை, தண்ணியை ஊற்றி வந்து ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்து விட்டுறது தான். ஃபிஷ்ஷை வந்து நான் யார்கிட்ட வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜிவிஎஸ் பிரணவ் அப்படிங்கிறவர்கிட்ட தான் வாங்கினேன். அவரோட யூடியூப் சேனல் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். பாருங்கள், அந்த எம்சிலோட குப்பையெல்லாம் கொஞ்சம் இருந்தது. அதனால் ஓஸ் போட்டு அதை க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாக ஒரு வாஷ் கொடுத்துட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து காய வைக்க தேவையில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் உள்ளே தண்ணி தான் விட போகிறோம். நான் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸான குட்டி தான் வாங்க போகிறேன். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் தண்ணி விட்டுக்கிறேன். எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் நான் வந்து தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா நான் வந்து கம்மியான ஃபிஷ் தான் வாங்குகிறேன். நிறைய ஃபிஷ் வாங்குற மாதிரி இருந்தால் நான் வந்துட்டு ஃபுல்லாக வந்து விட்டுருவேன். நான் வந்து கம்மியாக தான் வாங்குகிறேன். அதனால் அந்த ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் வரைக்கும் விட்டுக்கிறேன். உங்களுக்கு நான் தண்ணி வந்து விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட் வரைக்கும் தண்ணி விட்டுட்டு அப்புறமா வந்துட்டு போய் ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்துட்டேன். அவர்கிட்ட தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். அதாவது ஜிவிஎஸ் பிரணவ் தான் வாங்கிட்டு வந்தேன். செம்ம குவாலிட்டியாக இருக்குது ஃபிஷ்ஷஸ் எல்லாம். வந்து பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு. கொஞ்ச நேரம் டெம்பரேச்சர் செட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மேலே போட்டேன். கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வந்து ஆயிடுச்சு, டெம்பரேச்சர் வந்து செட் ஆகிருக்கும். அதனால் இப்போ என்ன பண்ணுறேன், அன்பாக்ஸ் பண்ணி அதை வந்து உள்ளே விட்டுருவோம். அது வந்து புது தண்ணி அப்படிங்கிறங்காட்டி அவர் வந்துட்டு அந்த க்ரீன் வாட்டர் வந்து ஊற்றி கொடுத்தாரு. அப்போ தான் வந்துட்டு நல்லா இருக்கும் ஃபிஷ்ஷு நீ வீட்டுக்கு கொண்டு போக வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ரீன் வாட்டர் கொஞ்சம் ஊற்றி கொடுத்தாரு. நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காரு, ஹெல்த்தியாக தான் இருக்குது ஃபிஷ்ஷஸ் எல்லாம். இப்போ வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ணி விட்டுருலாம். அன்பேக் பண்ணி இப்போ வந்து விட்டுருவோம். கூடிய சீக்கிரமே வந்துட்டு ஜிவிஎஸ் பிரணவ் கூட இன்னொரு வீடியோ வந்து வரும். கூடிய சீக்கிரம் வரும். அது எப்போ நினை கேட்காதீங்க. கூடிய சீக்கிரம் வந்து கண்டிப்பாக வரும், வராமலாம் இருக்காது. கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு வீடியோ வரப்போகுது. அது எப்போன்னு எனக்கே தெரியல. அது வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வரும். இப்போ வந்து ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வந்து அன்பாக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பாருங்கள், அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் ஒன்றே அப்படியே கமுத்திடக்கூடாது, கொஞ்சம் ஸ்லோவாக விடணும். அப்போ தான் அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இன்னும் வரைக்கும் கவர்லேயே இருந்ததில்ல, அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸ்லோவாக விடணும். பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சுட்டு உள்ளே வந்து ஸ்லோவாக விடுங்க. நீங்கள் ஸ்பீடாக விட்டால் அதுலேயே வந்து நிறைய மீன் வந்து இறக்குறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், எல்லா ஃபிஷ்ஷையும் வந்து நான் வந்து உள்ளே விட்டுட்ருக்கேன். கடைசியில் ஒரு 2 ஃபிஷ்ஷை மட்டும் உள்ளே மாட்டிடுச்சு. அதை மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக எடுத்து விட்டேன். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக சுற்றிட்டுருக்கு அப்படின்னு. இப்போ வந்துட்டு அது வந்து எல்லாம் செக் பண்ணி பார்க்குது, இது நம்ம இடம் தானே அப்படின்னு.
அவரும் வந்துட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் தான் போட்டு வச்சுருந்தாரு, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம அது ஒரு பெரிய டேங்க்ல இருந்துட்டு இப்போ சின்ன டேங்க்குக்கு வந்து மாற்றும் போது அதுலேயும் நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து சாகறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நானும் வந்து பெரிய டேங்கில் தான் போடுறேன் அப்படிங்கிறங்காட்டி எதுவும் பிரச்சனையே இல்லை. இதில் பார்த்துட்ருக்கு பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக ஓடுதுன்னு. கப்பீஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அது இப்படி தான் வந்து கூட்டமாக வந்து ஓடும், தனித்தனியாக எதுவுமே போகாது, கூட்டமாகவே சுற்றிட்டுருக்கோம். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் கப்பீஸில். பாருங்கள் இப்போ வந்து நான் கொஞ்சம் பழகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஃபுட்டு போடுறேன். ஃபுட்டு வந்து எவ்வளோ போட்டேன் அப்படின்னா ஒரு 6 pellets வந்து போட்டேன். சாப்பிட்ருச்சு, ஒன்றே வந்து சாப்பிட்ருச்சு. அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கான வீடியோ வந்து முடிஞ்சது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் வந்துட்டு நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து தட்டி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துருங்க.